Papu, Kanna, listen here. This is Subi Prasa. Expand the following using identities. Using identity is expand the following. First sum. They have given four problems. First sum. This is in the form of any one of you. Yara Uruthar Solomon. Very good. A plus B the whole square. A plus B the whole square form. Is it enough form? A plus B the whole square form. In Yedula Madigana? Very good. So, 3x plus 4y the whole square equal to in the place of A, what do you have? Any one of you. A equal to 3x. Next. B equal to 4y. A equal to 3x. B equal to 4y. In the place of A, you have 3x. A irukkira edathila 3x irukku. B irukkira edathila 4y irukku. Padutha enna venum? A squared. Appa A irukku. In the place of A, what do you have? Very good. 3x the whole squared. Next one. Plus 2ab. 2 into. In the place of A? Very good. 3x. Next one. In the place of B, 4y. A irukkadathula 3x ezhuthitinga, B irukkadathula 4y ezhuthitinga. Adutathu plus B squared. B irukkadathula in the place of B, 4y the whole square. Don't write like this. 4y square. You should not write like this. Idhu mari ezhuda koodadhu. Seriya adikana 4y the whole square. Ipo first one. 3x the whole square. 3x the whole square means what? Very good. 3 squared x square. This is nothing but 3 squared x square. Plus 2 3s are 6. 6 4s are 24. 2 3s are 6. 6 4s are 24. X, Y. So, you have to write this X, Y also. Plus, 4 squared Y squared. Understand? Next one. 3 squared is nothing but 9. Why? 3 squared is 3 into 3. So, 9X squared. Plus, 24XY. Plus 4 squared. 4 squared is? Very good. 4 into 4. That means what? 16. 4 4s are 16. 16y squared. Here 3 3s are 9. So this is the answer. So 3x plus 4y the whole squared equal to 9x squared plus 24xy plus 16y squared. Those who want to skip out this step, you can skip it out. In the step of venanu neenga nenachinga in the step of it direct ah edukalam seriya da kana sila. Otherwise I told you this identity, some of you like to write like this. Silar vandu ipdi ezhudalanu aasa padringa. A plus B the whole squared identically equal to A squared plus B squared plus 2ab plus 2ab. So, in the place of A, what do you have? 3x plus 4y the whole square equal to, in the place of A, what do you have? 3x the whole square plus in the place of B, B, 4y the whole square plus 2 into A, 3x, B, 4y. That's all. So, 3 squared is 9. X squared is X squared. Plus, 4 squared is 16. Y squared is Y squared. Plus, 2 3s are 6. 6 4s are 24. 24 XY. That's all. Like this also, you can do it.
இப்படியும் செய்யலாம். ஏன்னா ஐடென்டிட்டி சில குழந்தைங்களுக்கு இந்த ஏஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயர் பிளஸ் டூ ஏபி அப்படின்றது வந்து ஒரு ஐடென்டிபிகேஷன் சொல்லி கொடுத்துருக்கு. மைனஸ் வந்தா மைனஸ் டூ ஏபி. அதனால சில குழந்தைங்க சம் ஆஃப் யூ யூ வாண்ட் டு டூ இட் லைக் திஸ் தாராளமா செய்யலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. புரியுதுங்களா? இன்னொன்னு என்னன்னா, இங்க இந்த பி ஏ ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயர்னு வரும்போது இங்க ஏபி சப்ஸ்டியூட் பண்ணும்போது அழகா பண்றாங்க. அதனால எந்த மெத்தட் வேணுமோ அது செஞ்சுக்கலாம். இது என்னது? அலிட்டர். அலிட்டர்னா என்னது? ஆல்டர்னேட் மெத்தட். சரிங்களா? ஃபர்ஸ்ட் சம் ஓவரா செகண்ட் சம்முக்கு போலாமா? நெக்ஸ்ட் ஒன், 2a minus 3b the whole square. இது எந்த ஐடென்டிட்டின்னு யாருக்கான் ஞாபகம் இருக்கா? Anyone will you be able to say the identity? Which identity you have to use it here? Yes, any one of you. Correct. So, this is the identity you are going to use it here. Understand? So, in the place of A, what do you have? What is the identity? First, you read it out. A minus B the whole square identically equal to A square minus 2AB plus B square. That is 2A minus 3B the whole square. 2A minus 3B the whole square. Let us do it in black color. 2A minus 3b the whole square equal to. So in the place of a, very good, who said 2a? In the place of b, 3b. So just you substitute it. So 2a the whole square. A irukra edathila 2a irukku. So 2a the whole square minus 2 into A into, but A cutla enna irukku 2A. So in the place of A, you have to write 2A. B, very good, 3B. In the place of B, you have 3B. Plus B square. B square is nothing but 3B the whole square. Understand? So, 2 square. 2 square is 4. 2 2s are 4. So, 4A square. Minus 2 2s are 4, 4 3s are 12. 12 AB, don't forget to write this. இதை எழுதுறதுக்கு மறக்க கூடாது. We follow. Next one. Plus 3 square 9. B square. That's all. So this is the answer. 2A minus 3B the whole square. இந்த ஐடென்டிட்டியை மாத்தி எழுதலாண்டிக்கணும். புரியுதுங்களா? x minus y the whole square கூட எழுதலாம். You can write it x minus y the whole square identically equal to x square minus 2xy plus b square plus y square, sorry. Plus y square. ஏன்னா ஏன்னு இருக்குமோ 2a-னு சிலர் கன்ஃபியூஸ் ஆகுதுன்னு சொல்லுவீங்க. அப்ப என்ன பண்ணிக்கோங்க, யூ கேன் சேஞ்ச் த ஐடென்டிட்டி அண்ட் ரைட் வேரியபிள்ஸ் 5. புரியுதுங்களா? அதனால நீங்க ஆல்பாபெட்ஸ் கொடுக்கலாம். புரியுதுங்களா? பி மைனஸ் கியூ, எக்ஸ் மைனஸ் ஒய், ஒரு ரைமிங்கா கொடுக்குறோம், அவ்வளவுதான். ஏ மைனஸ் பி. இப்ப இது ஏ டூ ஏன் போது கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி இருக்குது. அதனால இது மாதிரி செய்யலாம் தாராளமா. இப்ப அது மாதிரி இங்க மாத்தி எழுதி செய்யலாமா? அலிட்டர் எக்ஸ் மைனஸ் ஒய் த ஹோல் ஸ்கொயர்ட் ஐடென்டிக்கலி ஈக்குவல் டு x squared plus y squared minus 2xy. A minus b the whole squared identically equal to a squared plus b squared minus 2ab. So in the place of x, 2a minus 3b the whole squared. In the place of x, what do you have? Very good, 2a. So equal to 2a the whole squared. என்ன எழுதிக்க முடியுதுன்னா, x equal to 2a, y equal to 3b. 2a squared plus y squared, 3b the whole squared, minus 2 into, in the place of x,
in the place of x 2a, 2a the whole square plus in the place of y you have 3b, 3b the whole square minus 2xy. So 2a into 3b, that is 2 squared, 2a the whole square, not 2 squared a squared. 2 squared is nothing but 4. 2 squared means 2 2s are 4. 3 square means 3 3s are 9. So 2 square is 4, 4a squared plus 3 squared, 3 squared is 9, 9b squared minus 2 2s are 4, 4 3s are 12, minus 12ab, that's all. So this is 2a minus 3b the whole square. Right, Adigan? So any one, இது மாதிரி இல்லை இது மாதிரி எப்படி வேணுமோ அப்படி நீங்க போடலாம். சரியா அடிக்கண்ணே? புரிஞ்சுதா புரியலையா? இன்னைக்கு வந்து கல்வி டிவில இதுதான் நடத்தினாங்க, சரியா? அதனால நல்ல கவனிங், இங்கிலீஷ் மீடியம் குழந்தைங்களுக்கு நடக்கலன்றதுனால தான் ஜஸ்ட் ஐ எம் டூயிங் திஸ் ஃபார் இங்கிலீஷ் மீடியம் சில்ட்ரன். நெக்ஸ்ட் தேர்ட் சப்டிவிஷன், தேர்ட் சப்டிவிஷன் 5x plus 4y into 5x minus 4y. Will you be able to say the identity? Any one of you? Just you recall it. All these four identities you have studied already in 7th standard itself. And also I recalled it already. Very good. Who said? A plus B into A minus B identically equal to A squared minus B squared. A plus B into A minus B. Understand? Identically equal to A squared minus B squared. கண்டு தெரியிலேனா கூட இப்ப நீங்க இதை வந்து நல்லா கத்துக்கலாம். Even though you don't know, you didn't study last year, no problem at all. கவலையே படாத. இப்ப கத்துக்கோ. A plus B the whole squared பார்த்துக்கோ, A minus B the whole squared பார்த்துக்கோ, இப்ப A plus B into A minus B. That is identically equal to A squared minus B squared. இதே தான் X plus Y into X minus Y identically equal to X squared minus Y squared. ஆனா இங்க X Y இருக்கனால A B A இருக்கலாம். ஒன்றும் தப்பே கிடையாது. So in the place of A, very good, 5X. In the place of B, 4Y. Super ragana. Right? So 5X plus 4Y into 5x minus 4y equal to a plus b into a minus b. அதே மாதிரி இந்த சம் செய்யும் போது திரும்ப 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 சொல்லுங்க, சின்ன பிள்ளைங்க நீங்க. இது வந்து லேர்னிங் ஸ்டேஜ். இன்ட்ரெஸ்டிங்கா அந்த ஐடென்டிட்டியை சொல்ல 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 அப்படியே மெமரைஸ் ஆயிடும். ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. அதே மாதிரி இது டெரிவேஷன் எப்படி வருதுன்னு த்ரூ ஆக்டிவிட்டி நான் செஞ்சு கொடுத்துருக்கிறேன். புரியுதுங்களா? போன தடவை வாட்ஸ்அப்ல நடத்தும் போது அனுப்பிச்சனா இல்லையா? அதனால கவனிக்கணும். தெரியலன்னா மறுபடியும் அந்த லிங்க் நான் வைக்கிறேன், பாருங்க. ஏ பிளஸ் பி இன்ட்டு ஏ மைனஸ் பி. அப்ப என்னது? ஏ ஸ்கொயர்டு, தட் இஸ் 5x த ஹோல் ஸ்கொயர்டு, 5x த ஹோல் ஸ்கொயர்டு மைனஸ் ஏ ஸ்கொயர்டு மைனஸ் பி ஸ்கொயர்டு. பி இஸ் வாட்? 4y த ஹோல் ஸ்கொயர்டு. அண்டர்ஸ்டாண்ட்? அப்ப என்ன வரும் நமக்கு? ஈக்குவல் டு 5 ஸ்கொயர் 25. ரைட் அடிக்கணும். x ஸ்கொயர் 25 x ஸ்கொயர் மைனஸ் 4 ஸ்கொயர் y ஸ்கொயர். செய்யணுமாடாக்கண்ணா தனியா? சேருடாக்கண்ணா செய்யலாம், ஒண்ணும் தப்பு இல்லை. ஈக்குவல் டு ரைட்டா 5 ஸ்கொயர் x ஸ்கொயர் மைனஸ் 4 ஸ்கொயர் y ஸ்கொயர். கொஞ்சம் நீங்க கேப் விட்டுக்கோ, சரியா? 5 ஸ்கொயர் என்ன அடிக்கணும் இப்ப சொல்லு. 5 5 ஆர் 25, 25 x ஸ்கொயர் மைனஸ் 4 ஸ்கொயர் இஸ் 4, 4 ஆர் 16, 16 y ஸ்கொயர். இது தெரியணும் கண்ணு, கண்டிப்பா ஸ்கொயர் நம்பர்ஸ் தரவா தெரியும். புரியுதுங்களா? 1 1 is 1, 2 2 are 4, 3 3 are 9, 4 4 are 16, 5 5 are 25, 6 6 are 36, 7 7 are 49, 8 8 are 64, 9 9 are 81, 10 10 are 100. இது மாதிரி 20 வரைக்குமே அந்த 11 ல இருந்து ஒரு
வேதிக் மேக்ஸ்ல சொல்லி கொடுத்துருக்கேன். அது மாதிரி திரும்ப திரும்ப சொல்லுங்கடா, நான் சொன்னீங்கன்னா கரெக்டா உண்டு. சரியா? ஓகேவா? சோ இது தான் ஆன்சர். into 5x minus 4 equal to its answer. சரி அடிக்கண்ண, next subdivision போலாமா? Very good. 4th subdivision. M plus 5 into M minus 8. ரைட்டா? M plus 5 into M minus 8. Minus 8 னு வந்த உடனே ஒரு மாதிரி ஆகுது. எந்த ஐடென்டிட்டி அப்படின்னு கரெக்டா? ஜஸ்ட் ஐ சேஞ்ச் திஸ் ப்ராப்ளம். எம் பிளஸ் ஃபைவ் இன்டு எம் பிளஸ் மைனஸ் எயிட். எம் பிளஸ் ஃபைவ் இன்டு எம் பிளஸ் மைனஸ் எயிட். எனி ஒன் ஆஃப் யூ எந்த ஐடென்டிட்டி? வெரி குட் ராகனா, வெரி குட் ராகனா. அவ்வளவுதான் ராகனா. X plus A into X plus B. Right, அடிக்கண்ண? X plus A into X plus B. In the place of X, what do you have? M. In the place of X, what do you have? M. In the place of A, 5 plus 5. Understand? 5. Next, in the place of B, minus, close for me, minus 8. X plus A into X plus B. Right, Adigan? அதனால இந்த ஐடென்டிட்டியை மாத்தி எழுதிக்கோங்க. நீங்க எக்ஸ் பதில என்ன எழுதிக்கோங்க? எம் பிளஸ் ஏ இன்டு எம் பிளஸ் பி ஈக்குவல் டு எம் ஸ்கொயர் பிளஸ் ஏ பிளஸ் பி இன்டு எம் பிளஸ் ஏபி. ஏன் இங்க மாத்த சொன்ன தெரியுமா? மறுபடியும் நீங்க எழுதும் போது நிறைய குழந்தைங்க தப்பு பண்றீங்க. நிறைய குழந்தைங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, எல்லாமே சப்ஸ்டியூட் பண்ண தெரிய மாட்டேன்னு தெரியுது. அதனால ஃபர்ஸ்ட் இத கன்வெர்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இப்ப ப்ராப்ளத்தை எழுதிக்கோங்க பார்க்கலாம். எம் பிளஸ் ஃபைவ் இன்டு எம் பிளஸ் மைனஸ் எயிட் ஈக்குவல் டு, இப்ப கரெக்டா எழுதிருவியா? எம் ஸ்கொயர் பிளஸ் ஏ கடத்துல என்ன பண்ணும்? ஃபைவ். இங்க நல்லா கவனிங்க. பிளஸ் பி கடத்துல என்ன வரும்? மைனஸ் எயிட். ஆக்சுவலா இந்த இடத்துல டைரக்டாவே மைனஸ் எயிட் போடலாம், பட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. நீங்க ஃபர்ஸ்ட் இது பண்றதுனால அடுத்து என்னது? இன்டு எம் பிளஸ் ஏ. ஏ என்னது? ஃபைவ். பி என்ன? மைனஸ் எயிட். இப்ப பாருங்க, எம் ஸ்கொயர் பிளஸ் ஃபைவ் மைனஸ் எயிட். ஏன்னா இது அடிஷன். இது என்ன அடிக்கணும்? அடிஷன். ஆட் பண்ணும்போது அப்படியே தான் எடுக்கணும். ஃபைவ் பிளஸ் மைனஸ் எயிட். புரியுது அடிக்கணும்? அப்ப ஃபைவ் மைனஸ் எயிட் இன்டு எம். இங்க கவனிங்க, பிளஸ் இன்டு மைனஸ் மைனஸ் 5 8s are 40. புரியுது அடிக்கணும்? ஏன் இங்க அடிஷன் சொல்ற? சில குழந்தைங்களுக்கு கேக்குறாங்க பிளஸ் இன்டு மைனஸ் மைனஸ் போடக்கூடாதுன்னா. போட்டா தப்பெல்லாம் கிடையாது ராக்கண்ணா. இது வந்து இங்க அடிஷன், இது வந்து அடிஷன் ப்ராசஸ் தான். புரியுதுங்களா? அதனால நம்ம என்ன பண்றோம்? ஆட் பண்ணும்போது நம்ம சிம்பிள் ஏதாவது சேஞ்ச் பண்ணணுமா? இல்ல, சப்ட்ராக்ட் பண்ணுனாலும் இங்க ஆடிட்டிவ் இன்வர்ஸ் மாறும். இந்த அடிஷன் போது நோ நீட் டு சேஞ்ச் த சிம்பிள், அப்படியே போட்டுக்கோங்க. நீங்க இப்பதான் கவனிக்கணும். எம் ஸ்கொயர் பிளஸ் சிம்பிள்ஸ் ஆர் டிஃப்ரெண்ட். எதுல இருந்துதான் நம்ம சப்ட்ராக்ட் பண்ண முடியும்? எயிட்ல இருந்துதான் ஃபைவ சப்ட்ராக்ட் பண்ண முடியும். புரியுது அடிக்கண்ணு? என்னது? எயிட்ல இருந்துதான் ஃபைவ சப்ட்ராக்ட் பண்ண முடியும். சொல்ல போனா இங்க பாருங்க, எயிட்ன்றது ரொம்ப முடியாத குழந்தைக்காக. எத்தனை மைனஸ் இருக்குது? வெரி குட், எயிட் இல்லையா? ஒன் டூ த்ரீ போர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட். எத்தனை பிளஸ் இருக்கு? அஞ்சு. பிளஸ் ஃபைவ் இது ஆக்சுவலா. புரியுதுங்களா? பிளஸ் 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 பிளஸ். இப்ப இந்த பிளஸ் மைனஸ் கேன்சல் ஆயிடும். ஆகுமா? ஆகாது. எத்தனை மைனஸ் ராகனா இருக்கு? மூணு. அதுதான் மைனஸ் த்ரீ. ரைட்டுங்களா? இன்டு எம் மைனஸ் ஃபார்ட்டி. கொஞ்சம் எலாபரேட்டா சொல்லித்தரணும் அப்படின்றதுனால இவ்வளவு ஸ்டெப்ஸ் சொல்லித்தரேன். அடுத்தது எம் ஸ்கொயர்
this is nothing but addition. You are adding. புரியுதுங்களா? அதனால இது என்னன்னு போட்டுக்கிறீங்க பிளஸ் புரியுதுங்களா? இந்த இடத்துல அடிஷன்ன்றதுனால இந்த இடம் மைனஸ் த்ரீ எம்னு போட்டுக்கலாம். பிளஸ் பதிலா பிளஸ் இன்டு மைனஸ் மைனஸ்ன்னு சில குழந்தைங்க போடுறீங்க அடிக்கணும். இது அடிஷன், அதனால என்ன பண்ணிக்கலாம், அப்படியே போட்டுக்கலாம். புரியுதுங்களா? மைனஸ் த்ரீ இன்டு எம் மைனஸ் த்ரீ எம், இது அடிஷன்றதுனால மைனஸ் த்ரீ எம்னு போட்டுக்கலாம். அடுத்து என்னது, மைனஸ் ஃபார்ட்டி. சோ எம் பிளஸ் ஃபைவ் இன்டு எம் மைனஸ் எயிட் ரைட்டுங்களா? இதுவும் பிராக்கெட் போடும். சரியா எடுக்கணும், திஸ் இஸ் த ஆன்சர். இது எப்பவுமே அதே மாதிரி இந்த சப்ட்ராக்ஷன் ரொம்ப இப்படி போட சொல்லியிருக்கேன், மைனஸ் எயிட் பிளஸ் ஃபைவ். எதுல இருந்து ஒன்னு சப்ட்ராக்ட் பண்ண முடியுதோ அதை ஃபர்ஸ்ட் எழுதிக்கோ குழந்தைங்க, முடியாத குழந்தை. இப்ப எயிட்ல ஃபைவ் போச்சுன்னா த்ரீ, அப்ப எயிட்டுக்கு என்ன சிம்பிள் இருக்கு, மைனஸ். அப்ப மைனஸ் த்ரீ புரிஞ்சுதான் எடுக்கணும். கொஞ்சம் இடம் மாத்தி ரஃப் காலத்துல செஞ்சுக்கோங்க, புரியுதுங்களா? ரைட் சைட்ல ரஃப் காலம் போட்டு அந்த ரைட் சைட்ல ரஃப்ல செய்யும். சரியாடாக்கண்ணா? புரியுதா புரியலையா? அதனால இந்த இடத்துல எல்லாம் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, சரியா? அடிஷன் போது நீங்க பிளஸ் இன்டு மைனஸ் மைனஸ் இன்டு மைனஸ் எல்லாம் இங்க தேவையில்லை, ஏன்னா இது அடிஷன் ப்ராசஸ். அதனால இந்த இடத்துல பாருங்க நான் இது பண்ணிருக்கேன், ஏன்னா இது ரெண்டு மல்டிபிளிகேஷன். ஏன் மிஸ் இங்க மல்டிப்ளை பண்றீங்க, நீ கேள்வி கேளு. இது ஒண்ணுல அடிக்கணும், ஆக்சுவலா இந்த பிளஸோட தான் மைனஸ் மல்டிப்ளை ஆகுது. உங்களுக்கு டைரக்டா பண்றதுனால நான் அப்படி பண்ணிட்டேன், பிளஸ் இன்டு மைனஸ் மைனஸ் ஆட் பண்ணும்போது மைனஸ் ஃபார்ட்டி அப்படியே வரும். இந்த இடத்துல பாருங்க இது என்ன வரும்னா பிளஸ் மைனஸ் ஃபார்ட்டின்னு வரும். சரியா எடுக்கணும், அதனால இப்படியும் போடலாம். நான் தான் சொல்றேன், உனக்கு என்ன கன்வீனியன்ட்னு பார்த்து அதை போடுங்க. பிளஸ் இன்டு மைனஸ் மைனஸ் ஃபைவ் எயிட்ஸ் ஆர் ஃபார்ட்டி, அப்ப மைனஸ் ஃபார்ட்டி. அப்ப இந்த பிளஸ் வரும்போது இந்த மைனஸ் ஃபார்ட்டி என்ன ஆகுது, அப்படியே வரும். சரியா எடுக்கணும், புரிஞ்சுதா புரியலையா? அதனால நீ இந்த இடத்துக்கு பதிலா நீ என்ன பண்ணிக்கலாம், ஒரே செகண்ட், கன்ஃபியூஸ் ஆகுதுன்றவங்க டைரக்டா அதை போட்டுக்கணும்ன்றதுனால அப்படி போட்டேன் மிஸ். இல்ல மிஸ் எனக்கு இப்படித்தான் வேணும்னா இத முத போட்டு சரியாடிக்கணும், இந்த பிளஸ் இன்டு மைனஸ் இந்த ஸ்டெப்ப போட்டு இப்படி போட்டுக்கோங்க, இல்லையா இதையும் இதையும் பண்ணணும். சரியா புரிஞ்சுதா?